அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ மூலியமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. Friends, I'm so happy to meet all of you through this video. I bring you greetings in the name of Jesus. Many of you all may be wondering whether the ministry of archives and history, whether it's needed or whether we must focus on it or whether we must give time and resource and attention to it. அநேகர் நீங்கள் கேட்கலாம், நம்மளுடைய பழைய சரித்திர காப்பகம் காரியங்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கூட்டங்களை ஏற்படுத்தி கற்றுக்கொள்வதெல்லாம் தேவையா, இது ஒரு ஊழியமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் செய்த காரியங்களை சரித்திரமாய் எழுதி வைத்ததுனால்தான் இன்றைக்கு நாம் வாசித்து அது நமக்கு ஒரு பக்தி விருத்திக்குள்ளாய் நாம் அதை வாசித்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய மாநாட்டில் கடந்த 40க்கு மேலான ஆண்டுகளை எப்படி நடத்தினார், அற்புதங்களை செய்தார், தேவைகளை சந்தித்தார், குறைகளை தீர்த்தார், ஊழியங்களை வர்த்திக்க பண்ணி புரிந்து கொண்டால்தான் நாம் முன்னேறி செல்வதற்கு அது பிரயோஜனமாக இருக்கும். Many may ask, friends, why is this ministry of modern history and archives important? Now, if you look at the Bible, it's a historical record of how God dealt with his people and what God did and what continues to do throughout history. And we learn from it, and it helps us in our own faith to move on further. And similarly, we need to remember what God has done to our annual conference, through our annual conference, and through that we learn how we move forward, knowing that he is a trustworthy God who brought us out from without much to where we are today. So I want to pray that you give attention to whatever that is being taught and being discussed today, so that you can make a difference in your own local church. இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்கள் உங்கள் தனி சபைக்கு உதவியாக இருப்பதற்கு நீங்கள் இந்த காரியத்தை அதிகமாக பயிற்சித்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் நாம் அவ்வப்போது நடக்கிற காரியங்களை நாம் ரெக்கார்ட் பண்ணி போகும்பொழுது நாளைக்கு அது ஒரு சரித்திரமாய் அது மாறுகிறது. ஸோ அதனால தான் இந்த காரியம் ரொம்ப முக்கியம். அது எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு அது போதிப்பார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்தது மிகவும் மகிழ்ச்சி. இதை நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் அடுத்தவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து உங்களோடு சேர்ந்து செய்வதற்கும் அல்ல உங்களுக்கு பிறகு செய்வதற்கும் இன்னொரு நபரை நீங்கள் ஏற்படுத்தி வைத்தால் அது மிகவும் பிரயோஜனமாக அது காணப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த குழுவை ஏற்படுத்தி இருக்கிற நம்முடைய ஆர்கைவ்ஸ் டீம், சேர்மேன், மற்ற சம்மந்தப்பட்ட எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் காப்போம். ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல 40 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை நடத்தி வந்த ஆண்டவர் இனியும் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.